Hi friends, welcome to Sastik kitchen. நீங்க நம்ம Sastik kitchenல என்ன பார்க்கலாம்னா fridge tour பார்க்கலாம். Fridge பாத்தீங்கன்னா LG மாடலுங்க. 5 star rating. இது பாத்தீங்கன்னா கெபாசிட்டி பாத்தீங்கன்னா 260 லிட்டர் கெபாசிட்டி. ஸ்டோரேஜ் கெபாசிட்டி பாத்தீங்கன்னா 238 லிட்டர். இது பாத்தீங்கன்னா ஸ்டெபிலைசர் தேவையில்லைங்க இந்த மாடலுக்கு. இந்த மேக்னெட் ஷீட் பாத்தீங்கன்னா 4 கலர்ல பென் வரும். இந்த பென் பாத்தீங்கன்னா மேக்னெட் இப்படி நீங்க ஒட்ட வச்சுக்கலாம், இப்படி எடுத்துக்கலாம், இப்படி எழுதிக்கலாம். இப்படி எழுதிட்டு நீங்க இப்படி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது பாத்தீங்கன்னா டெஸ்டர் இருக்கு, இது மாதிரி நீங்க வச்சு ரெப் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா 7 டேஸ்க்கு வந்து நீங்கள் வந்து டயட் சார்ட் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா இல்லை என்னென்ன டயட் நீங்கள் மெனு வந்து நோட் பண்ணி வச்சுக்கலாம். அதை வந்து நம்ம அந்தந்த டேட்டில் வந்து அந்த மெனு வந்து நம்ம வீட்டில் குக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது பார்த்தீங்கன்னா மளிகை சாமான்லாம் தீருதுன்னா என்ன பொருள் தீருதுன்னு நீங்கள் வந்து இதில் எழுதிட்டு அந்த பொருளை வந்து நீங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஃப்ரீசர் செக்ஷன் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது ஓவராலுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உள்ள என்னென்ன இருக்குன்னு ஃபர்ஸ்ட் காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா ஐஸ் ப்ரூஃப்ஸ், ஐஸ் ட்ரே. நாங்கள் ஐஸ் யூஸ் பண்ணுறதில்ல, ஐஸ் வந்து இதில் கலெக்ட் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதில் வந்து பட்டர் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் டப்பர்வேர் கண்டெய்னரில் வச்சுருக்கேன், பட்டர் வச்சுருக்கேன். பட்டர் பார்த்தீங்கன்னா பேலியோவில் வந்து பட்டர் டீ வைக்கிறக்கோசம் நான் பட்டர் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். சாக்லேட் சிப்ஸ், மில்க் ஷேக்கு, கேக் செய்யறதுக்குலாம் இது யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா டப்பர்வேர் கண்டெய்னர். இதில் வந்து அரிசி மாவு, சோள மாவு, கடலை மாவு இதெல்லாம் நான் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிருக்கேன். இதில் நீங்கள் ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ணும்போது இது வந்து புழு பிடிக்காது, ரொம்ப நாளைக்கு இருக்கும் வச்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா கொக்கோ பவுடர். இது வந்து சன்ரைஸ் காஃபி தூள் நான் வாங்கினேன், அது தீர்ந்ததுக்கப்புறம் அந்த கிளாஸ் கண்டெய்னர் அதை வந்து நான் மறுபடியும் யூஸ் பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஓமம். இது வந்து அஜீரணம் அது மாதிரி சமயங்கள்லாம் வந்து நீங்கள் வந்து ஓமம் வந்து சுடுதண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு குடிச்சா நல்லா இருக்கும், அதனால இது வாங்கி வச்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நான் டிமார்ட்ல பர்ச்சேஸ் பண்ண இந்த கிளாஸ் கண்டெய்னர். இது பார்த்தீங்கன்னா இதில் ஏலக்காய் நான் ஆட் பண்ணி வச்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஃபுட் ட்ரைன் பிளாஸ்டிக் கண்டெய்னர். இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து பேக்கிங் யூஸ் பண்ணுறதை வச்சுருக்கேன். பேக்கிங் பவுடர், பேக்கிங் சால்ட்டு, வெனிலா எசன்ஸ் இந்த 3 இதில் வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி கேக் அடிக்கடி வீட்டில் செய்வோம், அதனால் இது வாங்கி வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா பாதாம். பாதாம் வந்து வெளியில் வச்சிங்கன்னா எறும்பேறிடும், சீக்கிரம் நகுத்து போயிடும். இது ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வரும். இது ஒரு டப்பர்வேர் கண்டெய்னர். இதில் பார்த்தீங்கன்னா மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். ஓப்பன் பண்ண மசாலா ஐட்டம் எல்லாமே இதில் தான் வச்சுருக்கேன். சிக்கன் பொடி, மட்டன் பொடி எல்லாமே, பிரியாணி பொடி எல்லாமே இதில் தான் நான் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா நான் டப்பர்வேர் கண்டெய்னர் தான் இதுவுமே. இது பார்த்தீங்கன்னா தேங்காய் நான் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காயை உடச்சி நல்லா திருவி வச்சிங்கன்னா 1 மந்த் முடி இது கெடாமையே இருக்கும். இன்னும் அடுத்து இது ஒரு டப்பர்வேர் கண்டெய்னர் தான். இது பார்த்தீங்கன்னா ஃப்ரோசன் பண்ண பட்டாணி இதில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கேன். டப்பர்வேர் யூஸ் பண்ணிங்கன்னா புழு பிடிக்காது. இது பார்த்தீங்கன்னா கரம் மசாலா பொடி இதில் நான் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கேன். டப்பர்வேர் கண்டெய்னர் தான். இது வந்து மல்லித்தூள் இதில் வந்து ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஏலக்காய் பொடி வச்சுருக்கேன். இது வந்து பாயாசத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணுறக்கோசரம் நான் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து எள்ளு, வெள்ளை எள்ளு வச்சுருக்கேன். இது கஸ்தூரி மேத்தி. இது பார்த்தீங்கன்னா ஹோல் கரம் மசாலா வச்சுருக்கேன். இது கிராம்பு, சோம்பு, கசகசா, பட்டை, கடல் பாசி, அன்னாச்சி பூ இதெல்லாம் வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க, ஃப்ரீசர் செக்ஷன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் செக்ஷன் பார்க்கலாம். ஸ்ட்ரேல வந்து நான் எக் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா 30 எக் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா அமேசானில் பர்ச்சேஸ் பண்ணேன். லாக்டவுன் பீரியடில் வந்து நான் அடிக்கடி முட்டை வாங்குறதுக்கோசம் நம்ம கடைக்கு போக தேவையில்லை. நம்ம வந்து வாங்கிட்டு வந்து வச்சுட்டு நம்ம தேவைப்படும் போது முட்டை போட்டு சாப்பிட்டுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு டப்பர்வேர் கண்டெய்னர். இதில் வந்து நான் சீஸ் வந்து வாங்கி வச்சுருக்கேன். என் பையனுக்கோசம் நான் வாங்கி வச்சுருக்கேன். அவங்க தோசைக்கு பிரெட்டுக்கெல்லாம் நான் போட்டு தரக்கோசரம் வச்சுருக்கேன். 2 சமத்தில் பார்த்தீங்கன்னா மாவு ஆட்டி வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் பால் வந்து நாங்கள் வாங்குவோம், மாட்டுப்பால். அதை வந்து காய்ச்சி இதில் ஊற்றி வச்சுருக்கேன். அடுத்த ட்ரைல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் ஒரு
3 monthsக்கு ஒருக்கா நான் அரைச்சி வச்சுக்குவேன். அது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சிருக்கேன். ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறது எப்படின்னு. அது லிங்க் கொடுக்குறேன், வேணா நீங்க பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பூண்டு நான் வந்து தொளிச்ச பூண்டு, அதை ஃப்ரீ டைம்ல தொளிச்ச பூண்டு இது மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன். ரசத்துக்கெல்லாம் இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுல பார்த்தீங்கன்னா இஞ்சி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன். இஞ்சி டீ அது மாதிரி போடுறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சிங்கன்னா இது வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும், வாடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் மேலே பார்த்தீங்கன்னா தயிர் வச்சுருக்கேன். இது உர போடுறதுக்கோசரம் நான் தயிர் இதில் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து லெமன் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப ரசம் இந்த மாதிரி எதுவும் மிச்சமாகதான் அதில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். கீழ் ட்ரே இந்த பிளேஸில் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாம் நான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன் அதிகமாக வாங்கியிருந்தா. இப்போ வந்து இந்த இடத்துல பிரெட் மட்டும் தான் இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரேல வந்து நான் தக்காளி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ட்ரேல பார்த்தீங்கன்னா நான் வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கவரில் போட்டு வச்சுருக்கேன். இது மாதிரி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அது டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். இது மாதிரி நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா இந்த இருக்க பச்சை மிளகாயெல்லாம் ரொம்ப நாளைக்கு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் நான் கட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது மாதிரி வச்சிங்கன்னா 2 நாளைக்கு நல்லா இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அவரைக்காய் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கவரில் ஜிப்லாக் கவர் இது. இந்த பாக்ஸில் வந்து கத்திரிக்காய் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கவரில் வந்து பாவக்காய் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். காலிஃப்ளவர் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஜிப்லாக் கவரில் வந்து கேரட் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பாக்ஸ் ஃபுல்லாமே நான் வந்து வெஜிடபிள்ஸ் மட்டும் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா 1 வீக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் வாங்கி ஸ்டோர் பண்ணிக்குவேன். நான் அடிக்கடி இப்போ நாங்கள் கடைக்கு போகிறதில்ல. இந்த பேஸ்கெட்குள்ளே போட்டிருந்த டிஷ்யூ பேப்பர் பார்த்தீங்கன்னா இது. இந்த வெஜிடபிள்ஸ்க்கெல்லாம் நான் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா மேலே டிஷ்யூ பேப்பர், அது இதுதான். இது வந்து கிச்சன் டவல். இது வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லையும் கிடைக்கும். இது நீங்கள் வந்து வெஜிடபிள்ஸ்க்கு மேலே போட்டிங்கன்னா அந்த ஈரம் வந்து இது இந்த டவல் வந்து உறிஞ்சிரும். நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த டவல் வந்து நீங்கள் கிச்சன் கவுண்டர் டாப் துடைக்கிறதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் அது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டோர் செக்ஷன் பார்க்கலாம். டோர் செக்ஷனில் மேலே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது டப்பர்வேர் கண்டெய்னர் தான். இது நான் கோதுமை மாவு வச்சுருக்கேன். கோதுமை மாவு பிணையும் போது மேலே பெரட்டுறக்கோசரம் அந்த மாவு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் பிஸ்தா போட்டு வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா முந்திரி. இந்த கிளாஸ் கண்டெய்னரில் வந்து திராட்சை போட்டு வச்சுருக்கேன். இது வந்து நெய் வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ரோஸ் மில்க் எசன்ஸ், பாதாம் எசன்ஸ் வச்சுருக்கேன். என் பையனுக்கோசரம் நான் வாங்கி வச்சுருக்கேன். அவன் பாலில் மிக்ஸ் பண்ணி குடிப்பான், அதனால இது வச்சுருக்கேன். அடுத்து கீழே இதில் பார்த்தீங்கன்னா காஃபி தூள் வச்சுருக்கேன். இது ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது காஃபி தூள் வந்து கட்டி சேராமல் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதனால் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா தேன் இருக்குது. இது ஆர்கானிக் தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இது சாம்பார் தூள் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். வெளியில் வச்சு எனக்கு புழு பிடிச்சிரும், அதனால ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் ஊறுகாய் வச்சுருக்கேன். இது வந்து பூண்டு ஊறுகாய். எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும், அதனால பூண்டு ஊறுகாய் வச்சுருக்கேன். இது வந்து காஷ்மீரி ரெட் சில்லி பவுடரு, எவரெஸ்ட்டு. பூசணி விதை வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா திராட்சை இருக்குது, ட்ரை திராட்சை. இதில் பார்த்தீங்கன்னா சோயா சாஸு, சில்லி சாஸு, டொமேட்டோ சாஸ் வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து ஃப்ரைட் ரைஸ் செய்யறதுக்கு நான் யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுருக்கேன். இது வந்து பீஸா சீசனிங். இது பீஸா செய்யறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா சாண்ட்விச் செய்யறதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பெரி பெரி மசாலா, மைனீஸ் வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஆப்பிள் சீட் வினிகர் வச்சுருக்கேன். இது வெயிட் லாஸ்க்கு நான் குடிக்கிறக்கோசரம் இதை வச்சுருக்கேன். பின்னாடி பார்த்தீங்கன்னா குமரன் பிராண்டில் வந்து துண்டு கருவாடு வச்சுருக்கேன். என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் இது வாங்கி வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து அத்திப்பழம் ட்ரை ஃப்ரூட்ஸில் வச்சுருக்கேன். இது நாங்கள் தினமும் 2 சாப்பிடுவோம், அதனால் இது வாங்கி வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா மில்க் மேட் வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா பாயாசம், இதுக்கெல்லாம் நான் அந்த ரெசிபிக்கு யூஸ் பண்ணுறக்கோசரம் வாங்கி வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. ஃப்ரிட்ஜில் இவ்வளோதாங்க நான் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.